ஆலங்குடி அருகே கீழாத்தூர் நாடியம்மன் கோவிலில் நடைபெற்ற குளவெட்டு எனும் நூதன திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியை அடுத்த கீழாத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற நாடியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் குளவெட்டு எனும் நூதன திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த திருவிழாவின் போது அந்த கோவிலின் அருகே உள்ள குளத்தில் வெட்டப்படும் மண்ணை பெண்கள் கரையில் கொண்டு சென்று போட்டால் அவர்களது நேர்த்திக்கடன் நிறைவேறும் என்பது பாரம்பரியமான நம்பிக்கையாக உள்ளது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு இக்கோவிலில் நடைபெற்ற குளவெட்டு திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்று குளத்தில் வெட்டப்பட்டிருந்த மண்ணை மடியில் ஏந்தி வந்து கொட்டினர். இதில் இஸ்லாமிய பெண்களும் பங்கேற்று மண் எடுத்து சென்று கரையில் சேர்த்த நிகழ்வு காண்போரை வியக்க வைத்தது. இதுபோன்று குளத்து மண்ணை கரையில் போடும் நிகழ்வில் பங்கேற்றால் குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை என்று விழாவில் பங்கேற்ற பெண்கள் தெரிவித்தனர்.